மறைமுக பாவத்திலிருந்து விடுதலையாகும் ஜெபம். அன்புள்ள பரலோக பிதாவே, இந்த அமைதியான நேரத்தில் உமது பாதத்தில் சரணடைகிறேன். உமது கண்கள் இருளையும் வெளிச்சத்தையும் சமமாக பார்க்கிறது என்பதை நான் அறிவேன். மனிதர்களுக்கு மறைத்தாலும் உம்மிடம் எதையும் மறைக்க முடியாது. என் பலவீனங்களையும் என் தனிமை பாவங்களையும் உமது சமூகத்தில் ஒத்துக்கொள்கிறேன். ஆண்டவரே, என் எண்ணங்கள், செயல்கள் மற்றும் பார்வையில் ஏற்பட்ட அசுத்தங்களுக்காக நான் வருந்துகிறேன். என்னை யாரும் பார்க்கவில்லை என்று நான் நினைத்த ஒவ்வொரு தருணமும் நீர் என்னோடு இருந்தீர் என்பதை மறந்து போனேன். என் மனசாட்சியை நான் காயப்படுத்தினேன். இயேசுவே, உமது விலையேற பெற்ற இரத்தத்தினால் என்னை இப்போதே கழுவுவீராக. தாவீது ராஜா ஜெபித்தது போல சுத்தமான இருதயத்தை என்னிலே சிருட்டியும் நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும். 51ஆம் சங்கீதம் 10வது வசனம். என் அடிமைத்தனத்தின் நுகங்கள் உடைக்கப்படட்டும். பரிசுத்த ஆவியானவரே, எனக்குள் வாசம் செய்யும். நான் சோதிக்கப்படும் வேளையில் தப்பித்துக் கொள்ளும் போக்கை எனக்கு காட்டியருளும். இருளின் கிரியைகளை விட்டு நான் இயேசுவின் பிள்ளையாய் நடக்க எனக்கு கிருபை தாரும். என் கண்களுக்கும் என் சிந்தனைக்கும் நீர் ஒரு வேலியை அடைப்பீராக. பாவத்தின் இன்பம் தற்காலிகமானது, ஆனால் உமது சமாதானம் நித்தியமானது என்பதை நான் உணர்கிறேன். இனி நான் பாவத்திற்கு அடிமை அல்ல, உம்முடைய அன்பிற்கு மட்டுமே அடிமை. எனக்கு புது வாழ்வை தந்ததற்காக உமக்கு நன்றி இயேசுவே. இனி ஒரு போதும் நான் இந்த பாதையில் செல்லாதபடி என்னை உமது கரங்களுக்குள் மறைத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே. ஆமேன்.